ஹாய் ஐம் கோபி வெரி பிக்கஸ்ட் தேங்க் டு மை டியர் சப்ஸ்கிரைபர்ஸ் பிகாஸ் என்னோட யூடியூப் சேனல் வந்து 3K வியூஸ் மேலே கிராஸ் ஆயிருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சப்ஸ்கிரைபர் வரைக்கும் ரீச் ஆகியிருக்கு. யூடியூப் பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அச்சீவ்மெண்ட் தான் இருக்கும். உங்களை யாருக்காவது இந்த டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க ப்ரோ நல்லா இருக்கும் அப்படின்னு சஜஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ எந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றத சர்ச் பண்ணி நான் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் என்னோட வீடியோ வந்து யாராவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகைன் என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து தேங்க்யூ சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.